மயக்கம்மா கலக்கம்மா மனதிலே குழப்பம்மா வாழ்க்கையில் நடுக்கம்மா வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும் வேதனை இருக்கும் வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை வாடி நின்றால் ஓடுவதில்லை எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் மனதி இருக்கும் மயக்கம்மா கலக்கம்மா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கம்மா ஏழை மனிதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காரியம் பாடு நாளை பொழுதை இறைவனுக்கு அழைத்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு உனக்கும் கீழே உள்ளவர் கோழி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு மயக்கம்மா கலக்கம்மா மனதிலே குழப்பம்மா வாழ்க்கையில் நடுக்கம்மா வாழ்க்கை என்பது மயக்கம் கலக்கம் குழப்பம் நடுக்கம் இது வாழ்க்கையின் முக்கியமான இவைகளாக இருக்கிறது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். அது வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பார்கள். வாழ்க்கை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒன்று இருக்கும். அதே போல வீட்டுக்கு வீடு வாசப்படியாக வந்து துன்பம் எது வந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. துன்பம் நம்மை வந்துவிட்டது, துன்பத்தை நாம் அனுபவித்து ஆக வேண்டும் என்று கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த துன்பத்தை பற்றி எதிர்நோக்கி நாம் எதிர்நோக்கி கொண்டு அதை நாம் சவாலாக இருக்கின்ற போது நமக்கு இறுதியிலே நல்ல அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். ஏழை மனிதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி கவிஞர் ஏழை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு என்று அந்த கவிஞர் சொல்கிறார். நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. இன்றைய பொழுது இப்படி நடந்துவிட்டது, நாளைய பொழுது எப்படி நடக்கப் போகிறது, நாளை பொழுது எப்படி இருக்கப் போகிறது என்று நாம் கவலை கொள்ளாமல் இறைவனிடம் அர்ப்பணித்து என்று சொல்கிறார். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதியார். உனக்கு கீழே இருக்கிறவர்களை பார்த்துவிட்டு நிம்மதியான உணவை வாழ்க்கையை தொடர் என்று சொல்கிறார். அதையே கணியன் பூங்கன்றனார் அவர்கள் புறநானூற்று யாதும் ஊரே யாவரும் கேலி நோதலும் தனிதலும் அவற்றோ என்ன சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இளமே முனிவின் இன்னாதென்றலும் இளமே என்று சொல்லுகிறார்.